கத்தலிலும் கதறலிலும் இருந்தெடுத்தேன் பெண் பிள்ளை. அவள் அழுத முதல் அழுகை தேனாக பாய்ந்ததுடன் வலியெல்லாம் போனதுவே. முதல் முறை பார்க்கும் போது என்னவன் முகச்சாயல் அவள் முகத்தில் நான் கண்டேன். இரட்டிப்பு மகிழ்ச்சி அன்றோ. ஈன்றெடுத்த முதல் நாளில் தூக்கம் கூட வரவில்லை. கையணைப்பில் அணைத்தபடி அவள் முகத்தை ரசித்திருந்தேன். கையை கால அசைத்தாலோ அதில் ஒரு ஆனந்தம். பிஞ்சு விரல் தொடுகையில் உடம்பெல்லாம் சிலித்தது. சின்ன உதடு சிரிக்கையில் எனதுடல் விரிந்தது. உறங்கும் போதும் விழித்த போதும் நான் அருகில் நின்றிருப்பேன். அவள் தூங்கும் வேளையிலும் நான் தூங்க மாட்டேனே. பசிக்கு எழும்பி விடுவாளோ, சத்தி எடுத்து விடுவாளோ, இப்படி பல எண்ணங்கள். அவள் முதல் சொல் உலக மகா அதிசயமாய் வியந்து நான் மகிழ்ந்து விட்டேன். பிஞ்சு விரல் தனை சூப்பி அவ்வச்சில் விரலாலே என் முகத்தில் கோலம் போட அதை துடைக்க மனமின்றி ஆனந்தமாய் ரசித்து நின்றேன். அவள் சூப்பிய இனிப்பை கூட அம்மா என்று கூறி ஊட்டிவிட்ட போதினிலே சுவையை நான் என்ன சொல்வேன். உலகத்தில் உள்ள செப்பாரெல்லாம் அவள் காலில் விழ வேண்டும். முடிதனை இழுக்கையில் ஐயோ என்று நான் சொன்னால் சிரித்தபடி இன்னும் இழுப்பாய். எச்சில் முத்த ஆசையில் கண்ணந்தனை நான் தர நகுக்கென்று நீ கடிக்க ஐயோ என்று நான் கத்த கைதட்டி நீ சிரிப்பாய். அதில் நான் மயங்கி போனேன். நீ தவழும் வேளையிலே தடக்கி நீ விழுந்திடுவாய். ஊவென்று நான் ஊதி தடவி நான் விட்டுடுவேன். உன் சிற பல்லாலே என் விரலை கடித்த போது ஆவென்று நான் கத ஊவென்று ஊதிவிட்டாய். மருத்துவரே தோத்தார்போ. 4 கால் நடைமாறி 2 கால் நடக்கையிலே தொப்பென்று நீ விழ டக்கு டக்கென்று நான் தூக்கிக் கொள்வேன். முதலா ஏசி விட்டேன். சாப்பாட்டுக்கு நீ மறுத்த போது சொண்டுதனை விரித்து கொண்டு அழுததை நான் ரசித்திருந்தேன். நீ வரையும் அம்மாவிற்கு ஒரு கையில் 8 விரல், மறு கையில் 10 விரல். இதுவல்லோ ஓவியம். வன்கோ கூட தோத்தான் போ. நாட்கள் பல தவழ்ந்தன, மாதங்கள் ஓடின, வருடங்கள் பாய்ந்தன. செயல்களில் மாறுபாடு, ரசனையில் மாற்றமில்லை. எப்போதும் நான் என் தேவனுடன். நன்றி.